எல்லாருக்கும் எல்என்டி ரினோபிள் சிஸ்டம் இன்டெகிரேட்டர் சார்பாக வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஃபயர் அலார்ம் சிஸ்டத்தை பற்றி பேசிக்ஸை பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம போஸ்ட் பண்ண இந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஃபயர் அலார்ம் சிஸ்டம்னா என்ன, அது எங்கே பார்க்கலாம், அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், அதில் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் டிசைன் ஸ்டேஜஸ் என்னென்ன, டிசைன் ஸ்டேஜ் 1 பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். இன்றைக்கி நம்ம டிசைன் ஸ்டேஜ் 2 பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோ பார்ப்போம். ஸோ செகண்ட் ஸ்டேஜுங்கிறது பார்த்தீங்கன்னா டிடெக்ஷன் அண்ட் அலாரம் ஜோன்ஸ். புரியுதுங்களா? இதுதான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இனிஷியலான ஸ்டெப். நம்ம வந்து எப்படி ஒரு ஃபயர் அக்கர் ஆச்சுனாலோ இல்லை ஒரு ஸ்மோக்கு க்ரியேட் ஆச்சுனாலோ அதை எப்படி டிடெக்ட் பண்ணலாம், எந்த மாதிரி மெத்தட்ஸ் டிடெக்ட் பண்ண போகிறோம், எதை யூஸ் பண்ணி டிடெக்ட் பண்ண போகிறோம், அப்படி டிடெக்ட் பண்ணாதான் நம்ம எப்படி செக்ரிகேட் பண்ண போகிறோம், எப்படி ஜோனிங்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி நிற்கிறோம். ஸோ இந்த மெத்தடுக்கு ரொம்ப ஈஸி தான். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பில்டிங்கை வந்து நம்ம வந்து சின்ன சின்ன கம்பார்ட்மெண்ட்டாக பிரிச்சுக்க போகிறோம். ஏன் அப்படி பிரிச்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இன்சிடெண்ட் அக்கர் ஆச்சு அப்படின்னா, ஒரு எமர்ஜென்சி அக்கர் ஆகுது அப்படிங்கும்போது ஃபயர் ஃபைட்டர்ஸ் வந்து காப்பாற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அவங்களால வந்து ஆக்ஷன்ஸ் எடுத்து எல்லாரையும் வெளியே கொண்டு வர முடியும். அதுக்கு வேண்டி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பில்டிங்ஸாக இருந்துச்சுன்னா அதை வந்து சின்ன சின்ன கம்பார்ட்மெண்ட்ஸாக வந்து ஸ்பிட்டப் பண்ணிக்கிறோம். அந்த ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டையுமே நம்ம வந்து டிடெக்ஷன் ஜோன்ஸாக வச்சுக்கலாம். இப்போ இங்கே எடுத்துக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே ஒரு 4 ஃப்ளோர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 ஃப்ளோரையுமே பார்த்தீங்கன்னா நிறைய டிடெக்ஷன் ஜோன்ஸாக பிரிச்சிருக்காங்க. பட் அந்த எல்லா டிடெக்ஷன் ஜோன்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா தனித்தனி ஒரு அலாரம் ஜோன்ஸாக இதை வந்து பிரிச்சிருக்காங்க. இப்போ டிடெக்ஷன் ஜோன்ஸு அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிடெக்ஷன் ஜோன் வந்து இட் ஷுட் நாட் கவர் மோர் தென் 1 ஃப்ளோர். தட் புரியுதுங்களா? அதாவது ஒரு மினிமம் ஒரு 300 மீட்டர் ஸ்கொயர் இருக்குது அப்படின்னா டோட்டல் ஏரியா ஓகே. அதுக்கு மேலே வந்து இது வந்து கவர் பண்ணக்கூடாது. ஸோ டிடெக்ஷன் ஜோன் ஷுட் கவர் நோ மோர் தென் 1 ஸ்டோரி. ஒரு ஃப்ளோர் இருக்குன்னா அது கண்டிப்பாக ஒரு டிடெக்ஷன் ஜோனாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே ஸ்பேஸில் வாய்ட்ஸ் இருக்குது. வாய்ட்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஒரு ஃபால் சீலிங் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு தான் வந்து நம்ம ஃபால் சீலிங் போடுவோம். அதுக்குள்ளே நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும் மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங்கில். அதுவும் மோஸ்ட் ப்ராப்ளி இந்த பில்டிங் ஆட்டோமேஷன் சிஸ்டத்தை பார்த்தீங்கன்னா ஹெச்வேக் சிஸ்டமே ஃபால் சீலிங்குள்ளே தான் நிறைய இருக்கும். அதே மாதிரி இன்னும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங்க்கு கீழேயும் வந்து வாய்ட் ஸ்பேசஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சில முக்கியமான சில ரூட்டிங்ஸ் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா அது வெளியே அதிகமாக தெரியக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அதை வந்து வாய்ட்ஸ் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இதுக்கு வந்து அந்த வாய்ட்ஸையும் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நம்ம சூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஃப்ளோரில் இருக்கக்கூடிய டிடெக்ஷன் ஜோன்ஸில் தான் இது இன்க்ளூட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃப்ளோரை நம்ம வந்து ஒரு ஜோனுக்குள்ளே கொண்டு வரணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட் ஷுட் நாட் பி கிரேட்டர் தென் 2000 மீட்டர் ஸ்கொயர். ஸோ 2000 சதுரடிக்கு மேலே ஒரு இதை வந்து நம்ம இந்த ஃப்ளோர் டிடெக்ஷன் ஜோனுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. அன்லெஸ் அண்ட் அன்டில் அது வந்து ஒரு பெரிய ஓப்பன் பிளேன் ஏரியா, ஓகேங்களா, மோர் தென் 10,000 மீட்டர் ஸ்கொயர் இருக்குது அப்படின்னா அங்கே மேனுவல் காயில்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக நம்ம இன்கார்பரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஓகேங்களா. ஒன்லி பிளேன் ஏரியா, ஓப்பன் ஏரியா 10,000 ஸ்கொயர் மீட்டர் இருக்குன்னா ஓகே. பட் ஸ்டில் இதே வந்து ஒரு ஃப்ளோராக இருந்துச்சு, நார்மலாக இருக்கக்கூடிய ரூம்ஸு, வளைவுகள் இதெல்லாமே நிறைய இருக்குங்கும்போது அது வந்து 2000 மீட்டர் ஸ்கொயருக்கு மேலே இருக்கக்கூடிய ஏரியாவாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ ஒரு ஃபயர் ஃபைட்டர்ஸ் உள்ளே என்ட்ரு ஆகுறாங்க அப்படின்னா அவங்களோட மேக்ஸிமம் சர்ச் டிஸ்டன்ஸுங்கிறது ஒரு 60 மீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்கணும். அதுக்கு மேலே போகக்கூடாது. அதே மாதிரி இந்த வெர்டிகல் ஸ்ட்ரக்சர்ஸ் எது பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸு, லிஃப்ட்டு, வெள்ளி இது எல்லாமே தனித்தனி செப்பரேட் ஜோன்ஸாக தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். அதே மாதிரி மேனுவல் கால் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஃப்ளோரை இணைக்கக்கூடிய ஸ்டேர்ஸில் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஃப்ளோர் 1லேருந்து ஃப்ளோர் 2 போகிறதுக்கு ஒரு மேனுவல் கால் பாயிண்ட் இருக்குன்னா அந்த மேனுவல் கால் பாயிண்ட்டை நம்ம வந்து ஃப்ளோர் 1ல் ஒரு பார்ட்டாகவே வந்து லூப் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி ஆட்டோமேஷன் சென்சார்ஸ் இருக்குது ஸ்டேரில் அப்படின்னாலுமே அதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த ஸ்டேருக்குன்னு நம்ம வச்சுருக்க ஜோனில் தான் அதை இன்க்ளூட் பண்ணணும். ஸோ ரெண்டுக்குள்ளே வித்தியாசத்தை பாருங்கள். ஒரு மேனுவல் கால் பாயிண்ட்டை வந்து நம்ம வந்து ஸ்டேர் 1ஓட இதுலேயே வச்சுக்கலாம், கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதுவே வந்து நம்ம வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் சென்சார்ஸ் இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஸ்டேருக்குன்னு உள்ள தனி ஜோன்ஸில் தான் அதை வைக்கணும். அடுத்தது இந்த அலாரம் ஜோனிங்ஸு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கிளியராக பிரேக் டவுன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த அலாரம் ஜோன்ஸ் யூஸ் பண்ணுறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலர்ட்னஸை க்ரியேட் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி எவாக்குவேஷன் மெசேஜை கன்வே பண்ணுறதுக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி இப்போ இந்த இடத்துல தான் பர்டிகுலர் ஃபயரு அப்படின்னு நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல மட்டும்தான் அலாரத்தை நம்ம க்ரியேட் பண்ணணும். நம்ம வந்துட்டு அது இல்லாமல் வேறு இடங்களை க்ரியேட் பண்ணி
நம்ம வந்து பேனிக்னஸை உருவாக்கக்கூடாது, கன்ஃபியூஷன்ஸை உருவாக்கக்கூடாது. ஸோ எந்த ஏரியாவில் அக்கர் ஆகுதோ அதை கிறிஸ்டல் கிளியராக சொல்கிறது தான் இந்த அலாரம் ஜோனிங்ஸுங்கிறத நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அலாரம் ஜோனிங்ஸ் வந்து நிறைய டிடக்ஷன் ஜோன்ஸாக நம்ம பிரிச்சுக்கலாம், புரியுதுங்களா? அதாவது நிறைய டிடக்ஷன் ஜோன் சேர்ந்தது ஒரு அலாரம் ஜோனை நம்ம எடுத்துக்க முடியும். ஆனால் டிடக்ஷன் ஜோனுக்குள்ள அலாரம் ஜோன்ஸுங்கிறத நம்ம உருவாக்கக்கூடாது, புரியுதுங்களா? நிறைய டிடக்ஷன் ஜோன்ஸ் சேர்ந்தது தான் ஒரு அலாரம் ஜோன், புரியுதுங்களா? இங்கே ஒரு எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு 4 ஃப்ளோர் இருக்குது அப்படின்னா இந்த 4 ஃப்ளோர் ஒவ்வொரு ஃப்ளோர்லையும் 3 ஜோன்ஸாக பிரிச்சிருக்காங்க. அது ஒரு 3 ஜோன் சேர்ந்தது ஒரு அலாரம் ஜோன். அதே மாதிரி எங்கே வந்து இந்த அலாரம் ஜோன்ஸோட ரெக்யர்மெண்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்டேஜ் எவாக்குவேஷன் இருக்குது. அதாவது ஸ்டேஜ் 1 ஃபயர், ஸ்டேஜ் 2 ஃபயர், ஸ்டேஜ் 3 ஃபயர்னு சொல்லிட்டு கேட்டகரிஸ் எங்கே பண்ணுறாங்களோ அந்த மாதிரி இடங்களில் இந்த அலாரம் ஜோனிங்ஸ் இருக்குது. மோஸ்ட் ப்ராபப்ளி பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங்ஸ், மெட்ரோ ஸ்டேஷன்ஸு, போர்ட்ஸு, ஏர்போர்ட்ஸ், இது எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் எவாக்குவேஷன் தான் நார்மலாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஓகேவா? இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போது நம்ம வந்து நிறைய டிடக்ஷன் ஜோன்ஸை க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போ ஒரு இடத்துல ஃபயர் அக்கர் ஆகும்போது ஒரு மெசேஜ் அங்கே எவாக்குவேட் ஆயிருச்சு, புரியுதுங்களா? இப்போ ரெண்டாவது இன்னொரு இடத்துல அக்கர் ஆகுதுங்கும் போது அந்த மெசேஜ் அங்கே தான் எவாக்குவேட் ஆகணும். 2 இடங்களையும் ஒரே டைம் எவாக்குவேட் ஆகி கன்ஃபியூஷன்ஸை ஒரிக்கலும் க்ரியேட் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? ஸோ அதனால் ஆல்வேஸ் என்ஷூர் ஒன்லி ஒன் மெசேஜ் இஸ் ஹியர்ட் அட் ஒன்ஸ். ஓகே, வென் 2 அலாரம் ஜோன்ஸ் ஆர் அட்டாச். 2 அலாரம் ஜோன்ஸ்லையுமே வந்து அலாரம் க்ரியேட் ஆனாலும் சரி, எது வந்து ஃபஸ்ட்டு அக்கர் ஆகுதோ அந்த இடத்துல க்ரியேட் ஆகும். திரும்ப இமீடியட்டாக இன்னொரு ஃபயர் அக்கர் ஆகுதுங்கும் போது அந்த இடத்துல இந்த மெசேஜ் கன்வே ஆகணும். 2 இடத்துல க்ரியேட் பண்ணி எப்பயுமே கன்ஃபியூஷன்ஸு உருவாக்கக்கூடாது. தேங்க்யூ ஸோ மச். ஸோ நீங்கள் இந்த பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன், பில்டிங் ஆட்டோமேஷன் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும். அதே மாதிரி சோலார் பவர் பிளான்ட்ஸ் ரிலேட்டடாக லேர்ன் பண்ணணும், ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். வி ஹேவ் ப்ரொவைடட் த காண்டாக்ட் டீட்டெயில்ஸ்.